வெல்கம் டு அகில் டிஜிட்டல் ஆடியோஸ். இன்றைக்கி யூஎஸ்பி எஃப்எம் போர்டில் உள்ள ஹம்மிங் சவுண்டை எப்படி கிளியர் பண்ணுறங்கிறத பார்க்கலாம். வாங்க ஃப்ரெண்ட்ஸ், வீடியோக்குள்ளே போகலாம். ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், அனைவருக்கும் வணக்கம். நம்ம இப்போ யூஎஸ்பி போர்டில் உள்ள ஹம்மிங் சவுண்டை எப்படி கிளியர் பண்ணுறங்கிறத பார்க்க போகிறோம். இந்த ஹம்மிங் சவுண்டு வந்து ரொம்ப இரைச்சலாக இருக்கும். நம்ம பாட்டு கேட்குறதுக்கும் இல்லை எஃப்எம்மில் பாட்டு கேட்குறதுக்கும் இல்லை ப்ளூடூத் மூலமாக பாட்டு கேட்குறதுக்கும் ரொம்ப சங்கடமாக இருக்கும். அப்போ அந்த இரைச்சலை எப்படி கிளியர் பண்ணலாம் அப்படிங்கிறத பார்க்க போகிறோம். இப்போ நம்ம யூஎஸ்பி போர்டுக்கு வந்து 5 வோல்ட்டு இன்புட் கொடுக்கணும். அந்த 5 வோல்ட்டு இன்புட்டு 7805 அந்த ரெகுலேட்டர் மூலமாக நம்ம வந்து யூஸ் பண்ண போகிறோம். அந்த 7805 ரெகுலேட்டரில் சில மாடிஃபிகேஷன் பண்ண போகிறோம். அதுக்கு நமக்கு 2 காம்பவுண்ட்ஸ் தேவை. அது 1 ஆம் டயோடு, அதாவது 1N4007, இது ஒன்று. அதாவது 1 ஆம் டயோடுன்னு கேட்டிங்கன்னா தருவாங்க. அடுத்தது 1000 UF 16 வோல்ட்டு ஒரு கெப்பாசிட்டர். இது 2 இருந்தாலே போதும். 1000 UF 16 வோல்ட்டு கெப்பாசிட்டர் 2 இருந்தாலே போதும். நம்ம யூஎஸ்பி போர்டில் வரக்கூடிய ஹம்மிங் சவுண்டை கிளியர் பண்ணிடலாம். அது எப்படி கனெக்ட் பண்ணுறத அப்படிங்கிறத பார்ப்போம். வாங்க ஃப்ரெண்ட்ஸ், ஃபஸ்ட்டு டயோடு எடுத்துக்கணும். அந்த டயோடில் எப்படி இருக்குன்றத போடுறோம் பாருங்கள். அந்த டயோடில் ஒரு சில்வர் கலர் பேண்ட் இருக்கும். அந்த சில்வர் கலர் பேண்டை நம்ம 7805 அப்படிங்கிற ரெகுலேட்டரோட வோல்ட் இன்புட்டில் கொடுக்கணும். அந்த வோல்ட் இன்புட்டில் கொடுக்கணும். இப்போது நமக்கு இன்புட் வோல்ட் கொடுக்குறோம் இல்லையா, அந்த இன்புட் வோல்ட் வந்து டயோட பேண்ட் இல்லாத பக்கம், அதாவது எம்டியாக உள்ள பக்கத்தில் வந்து கொடுக்கணும். அடுத்தது கெப்பாசிட்டர். இந்த கெப்பாசிட்டரை எடுத்துக்கிட்டு இந்த கெப்பாசிட்டரில் வந்து பொலாரிட்டி கொடுத்துருப்பாங்க, ப்ளஸ் அண்ட் மைனஸ். அந்த ப்ளஸ் அண்ட் மைனஸ் கொடுத்துருப்பாங்க. அதாவது 1000 UF 16 வோல்ட் கெப்பாசிட்டரில் அதில் மைனஸ் ப்ளஸ்ஸு. இப்போது இது போல் கெப்பாசிட்டர் வச்சுக்கிட்டு அதில் மைனஸை 7805 அந்த ரிலேட்டருடைய சென்டரில் கொடுத்துக்கிட்டு ப்ளஸ்ஸை வந்து 7805ஓட அவுட்புட்டில் கொடுத்துடணும். இப்போது 7805ல் வேலை முடிஞ்சிடுச்சு. இப்போ யூஎஸ்பி போர்ட்லேருந்து எப்படி கனெக்ஷன் கொடுக்குறத பார்ப்போம். இதில் ப்ளஸ்ஸு டைரெக்டாக ப்ளஸ் 5 வோல்ட்டு இன்புட் கொடுத்துடணும். அதாவது 7805 அவுட்புட்டு ப்ளஸ் வருதுங்க இல்லையா, அது. அடுத்தது கிரவுண்டுக்கு வந்து நம்ம கெப்பாசிட்டரோட மைனஸ்ஸு, அதாவது கிரவுண்டில் கொடுத்துருக்கோம் இல்லையா, அதுலேருந்து கொண்டு போய் யூஎஸ்பியில் கொடுத்துடணும். இப்படி பண்ணால் உங்களுக்கு ஓரளவு ஹம்மிங் நாய்ஸ் குறைஞ்சிரும். இப்படியும் குறையிலையா, அப்போ என்ன பண்ணும் அப்படின்னா, இப்போ உங்களுக்கு ஆடியோ போர்டு இருக்கும். அதாவது நீங்கள் யூஎஸ்பி கொடுக்கக்கூடிய இன்புட் கொடுக்கக்கூடிய ஆடியோ போர்டு இருக்கும். அந்த ஆடியோ போர்டில் நீங்கள் இன்புட் கொடுப்பீங்க. அதுக்கு முன்னாடி வால்யூம் கண்ட்ரோலில் கொடுப்பீங்க இல்லையா, வால்யூம் கண்ட்ரோலில் டைரெக்டாக லெஃப்ட் ரைட் கொடுப்போம். லெஃப்ட் ரைட் கொடுத்துட்டு அதோடய இன்புட்டை வந்து நம்ம ஆடியோ போர்டில் கொடுப்போம். அப்போ அந்த ஆடியோ போர்டில் கொடுக்கறதுக்கு முன்னாடி என்ன பண்ணணும் அப்படின்னா, லெஃப்ட் ரைட்டு LR, அதாவது லெஃப்ட்டு ரைட்டு கிரவுண்டு, யூஎஸ்பி போர்டுடைய லெஃப்ட் ரைட் கிரவுண்ட், ஆடியோ அவுட்டு. இந்த ஆடியோ அவுட்டை வந்து நம்ம எங்கே கொடுக்கணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஆடியோ போர்டில் கொடுக்க போகிறோம். இப்போ அந்த ஆடியோ போர்டில் டைரெக்டாக கொடுக்க போகிறோம். டைரெக்டாகவும் கொடுக்கலாம், இல்லை வால்யூம் கண்ட்ரோலில் கொடுக்கலாம். வால்யூம் கண்ட்ரோலில் கொடுத்தான் கொடுக்கணும். நான் உங்களுக்கு புரியணுங்கிறதுக்காக டைரெக்டாக போட்டு காமிக்கிறேன். இப்போது லெஃப்ட்டு ரைட்டு கிரவுண்டில் கிரவுண்டு இப்படி கொடுத்துட்றோம். சப்போஸ் இப்போ என்ன பண்ணோம் அப்படின்னா, யூஎஸ்பி போர்டில் உள்ள அந்த வோல்ட் இன்புட் கிரவுண்ட் இருக்கு இல்லைங்களா, அந்த கிரவுண்டை வந்து என்ன பண்ணோம் அப்படின்னா
நாம் இந்த ஆடியோ போர்டுடைய கிரவுண்டில் கொடுக்கணும். கொடுத்தோம்னா நமக்கு ஹம்மிங் நாய்ஸ் கண்டிப்பாக வரவே வராது. நாம் இப்படி பண்ணோம்னா கண்டிப்பாக இரைச்சல் இல்லாமல் ஒரு பாடல்களை வந்து இனிமையாக கேட்க முடியும். அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ். மேலும் இது போன்ற தகவல்களுக்கு வந்து கில் டிஜிட்டல் ஆடியோஸ் வந்து சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். தேங்க்யூ ஃபார் வாட்சிங்.